அது கருப்பு பணம் செல்லம், கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும். நீ தனி ஆள், என் கையில கவர்மெண்டே இருக்கு. என் கையில உன் குடுமையே இருக்கு. ரிப்பீட். இன்னும் 24 மணி நேரம் டைம் தர்றேன். 100 கோடி பிராஞ்சி வை. அதை எங்க எப்படி கொண்டு வரணும் அடுத்த போன்ல சொல்றேன். டீ சாப்பிடு. தலைவா எவ்வளவு ஆச்சு? அது பே பண்ணிடு. அந்த 100 கோடியில கழிச்சுக்கலாம்.